ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்டிகரன் சரணா பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினில் வந்து அன்னெசரியாக ஒரு வைப்ரேஷன் வந்து வண்டி ரன்னிங்கில் போட்டால் இது கர்ன்னு சவுண்டு கேட்கும். ஆக்சுவலாக ஒரு ஸ்டேரிங்லேயே வைப்ரேட் தெரியும், ப்ளஸ் வந்து பாடி வைப்ரேட் ஆகும் தெரியும். எனக்கு இது என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது இன்ஜின் பெட்டு, இது ரைட் சைட் பெட்டு, இது பழசு பார்த்தோன்னா கட்டாயிருக்கு. இது ஹைட்ராலிக் பெட்டுன்னு வாங்க. ஆக்சுவலாக இது எல்லா வண்டிக்கும் வரும். மொத்தம் 3 பெட்டு வரும். சென்ட்ரல் பெட்டு, கீர் பாக்ஸ் பெட்டு, இந்த இன்ஜின் பெட் ரைட் சைட் பெட்டு. இதுதான் புதுசு, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இது இன்ஜின் வந்து தாங்கி பிடிக்கிற பெட்டு. ஆக்சுவலாக இந்த பெட்டு கட்டான அன்னெசரியாக வந்து இந்த மெட்டல் உராயும் போது சவுண்ட் கேட்கும். இதுதான் கம்ப்ளைண்ட்டு. மெயினாக நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.